வெல்கம் டு அவர் சேனல் சுனை. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சளி இருமலை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வீட்டிலே செய்கிற ஒரு மருந்து. தேவையான பொருட்கள் மிளகு பொடி, பனங்கற்கண்டு பொடி, வெண்ணெய் கொஞ்சோண்டு. இப்போது வெண்ணெய் தேவையான அளவு கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். அடுத்து மிளகு பொடி கொஞ்சோண்டு, ரொம்ப போட்டால் காரமாக இருக்கும். பனங்கற்கண்டு பொடி கொஞ்சோண்டு. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இது காலையில் வெறும் வயிற்றில் கூட சாப்பிட்லாம், இல்லை பால் குடிச்சிட்டு கூட சாப்பிட்லாம். இது சின்ன வயசுலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். வயசு வித்தியாசம் பற்றியும் ஒன்றுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எப்படி பெனிஃபிட் தருதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, தேங்க்யூ.